ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய மேல் ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க இதில் வந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். சவுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் சைடு ஃபீல்டில் நர்சஸ் தேவைப்படுறாங்க. ஜிஎன்எம் பிஎஸ்சி 2 கேட்டகரிஸுமே எடுக்கிறாங்க. ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 40 இயர்ஸ்க்கு கீழே வரைக்கும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா எடுக்கிறாங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 4500. நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி சேலரிஸ் உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஃபுட்டு, அதுக்கப்புறம் அக்கமடேஷன் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ. ஸோ ஒரு பெரிய குட் ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்ல முடியும். இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் இன்டர்வியூவில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைன் தான். எனவே நீங்கள் போய் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. இது 2 கேட்டகரிஸுமே எடுக்கிறாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸ் 2 இயர்ஸ் தேவைப்படுது ஜிஎன்எம் பிஎஸ்சிக்கு. இதை பற்றின முக்கியமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா யார்குட் இன்டர்நேஷனல் கன்சல்டன்சி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.